இன்னைக்கு நம்மளுடைய சக்கப்போடு சேனல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போறோம். மனிதன் அப்படினாவே ஆசைப்படுறது அப்படிங்கிறது ஒரு இயல்பான விஷயம் தான். கார் வாங்கணும், ஃப்ளைட்ல போகணும், தாஜ்மஹால் பார்க்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிற நிறைய சின்ன சின்ன ஆசைகள் நம்மள நிறைய பேருக்கு இருக்கதா செய்யுது. எனக்கு கூட பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே ஃப்ளைட்ல போகணும் அப்படிங்கிறது ஒரு லட்சியமாவே இருந்தது. ஆனால் இந்த மாதிரி ஆசைகள்லாம் நமக்கு எந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படிங்கிறது தெரியல. மனிதனோட ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு தான். அந்த உணவை நம்மளே விதை போட்டு நாற்று நட்டு தண்ணி கட்டி அறுவடை பண்ணி அதில் சமைச்சு சாப்பிட்ற சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த மாதிரி குட்டி குட்டி ஆசைகளை கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மக்காச்சோளத்தை நம்மளே விதை போட்டு தண்ணி கட்டி அதை அறுவடை பண்ணி ஒரு சூப்பரான சமையலும் செய்ய போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சாயந்தரமாக மக்காச்சோளம் விதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு வந்தாச்சு. இங்கே சைடில் நான் நிறைய விலாகில் காமிச்சிருப்பேன். கத்திரி செடி நிறைய காய் வந்துட்டே இருந்தது ஒரு வருஷமாக. இப்போ எல்லாமே பழுக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காய் பெருசாக பிடிக்கிறது இல்லை. இந்த மாதிரி நம்ம உடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த டைம் நல்லா வளர்ந்து நிறைய காய் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஆனால் கையில் பார்த்திங்கன்னா உடைக்கவே முடியல. சரி கத்தி எடுத்துகிட்டு வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இங்கே கீழே சைடில் பார்த்தீங்கன்னா தூதுவாழை நிறைய விதை போட்டிருந்தேன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு நிறைய செடி முளைச்சிருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 செடி முளைச்சிருந்தது. நம்ம ஒரே இடமா வைக்காமல் அங்கே தோட்டத்தில் அங்கங்கே வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு எப்பவுமே ஒரு செடி இல்லை அப்படின்னா கூட இன்னொரு செடி இருக்கும். ஏன்னா தூதுவாழையில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம ரசம் வைக்கிறோம் அப்படின்னாவே நாங்களுமே யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ரசம் வச்சோம் அப்படின்னாவே ஜீரக மிளகு அரைப்போம் இல்லையா, அதில் தூதுவாழையை ஒரு 2 இலை மட்டும் வச்சு அரைச்சி ரசம் வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அது சளிக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இல்லை இங்கே மரத்துக்கடியில் வச்சாச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக தேவைப்படாது. நம்ம தண்ணி டெய்லி ஊற்றணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, தானாகவே முளைச்சி வந்துடும். நான் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழை கண்டினியூஸாக வந்துகிட்டே இருந்தது. அதனால் அதுவாகவே முளைச்சி வந்துருச்சு. இப்போ நம்ம சோளம் விதைக்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே ஒரு குட்டி வயலாக இருக்குது சைடில். இங்கே நான் 2 சோளமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். மக்காச்சோளம் ஸ்வீட் கார்னும் இருக்குது, நார்மலாக நாட்டுச்சோளம் இருக்குது இல்லையா, அது ரெண்டுமே கடையில் வாங்கிட்டு வந்திருந்தோம். நீங்கள் நிறைய பேர் விதை எங்கே வாங்குறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நெக்ஸ்ட் டைம் நான் ஷாப்புக்கு போனேன் அப்படின்னா உங்களுக்கு அதை ஆட் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா மாட்டுக்குமே தேவை அப்படிங்கிறதுக்காக இந்த வயலில் கொஞ்சம் கிட்ட நம்ம வைக்கிறோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஆடியில் வைப்பாங்க, இல்லைனா தை 2 மாதத்துலேயுமே சோளம் போடுவாங்க. ஆனால் நாங்கள் வீட்டு யூஸ்க்காக எந்த மாதம் போட்டோம் அப்படின்னாலும் மோஸ்ட்லி நமக்கு சோளம் வந்துடும். ஆனால் இந்த மயில்கிட்ட இருந்து கொஞ்சம் காப்பாற்றுறது, இந்த குருவி அதெல்லாம் அதிகமாக இருக்கும். 1 அடி தூரத்துக்கு வைப்பாங்க. நான் கொஞ்சம் கிட்ட தான் வைக்கிறேன். ஏன்னா நமக்கு மாட்டுக்கும் தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா கொஞ்சம் கருது ஊறாதுன்னு சொல்லுவாங்க கிட்ட வச்சா. ஆனால் இதுவே பார்த்திங்கன்னா இந்த சைஸ் கொஞ்சம் குட்டி குட்டியாக வரும். ஆனால் அதுவுமே சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். சோளம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொத்தில் கொத்த மாட்டாங்க, குச்சி மாதிரி வச்சுருப்பாங்க. இதுக்குன்னு ஆட்கள் இருக்காங்க. அவங்க வந்தாங்கன்னு பார்த்திங்கன்னா இந்த குச்சியில் உள்ளே நல்லா ஆழமாக வச்சு தான் போடுவாங்க. நம்ம யூஸ்வலாக வீட்டுக்கு போடுறோம் அப்படிங்கிறனால நான் கொத்துலேயே வச்சு போட்டாச்சு. கொஞ்சம் அடர்த்தியாக தான் போடுறோம். நம்ம புதுசாக போடுறோம் அப்படின்னா கரெக்டாக நமக்கு லைன் கரெக்டாக போகாது. அவங்களுமே பார்த்திங்கன்னா அதுக்காக ஒரு கயிறு மாதிரி வச்சுருப்பாங்க. நல்லா முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் போட்டுட்டு அதுலேயே பூ மாதிரி இருக்கும். நாங்கள் வச்சுருந்ததில் பார்த்திங்கன்னா இந்த பூ இல்லை. இது வேறு ஒன்றுக்கு யூஸ் பண்ணுறதை நான் இதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த பூ மாதிரி கரெக்டாக அந்த 1 இன்ச் இல்லைனா 1.5 இன்ச்சுக்கு கரெக்டாக அந்த பூ வச்சுருப்பாங்க. அந்தந்த இடத்துல அந்த குச்சியை குத்தி சோளம் போடுவாங்க. நாம் அந்த லைன் மட்டும் கரெக்டாக வரட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த நார்மலாக இந்த கயிறு வச்சு அப்படியே போடுறோம். ஒரு லைன் போட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ கேப் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம குத்தி வச்சுக்கலாம். அதே மாதிரி அடுத்த சைடுமே தள்ளி வச்சுக்கலாம். கொஞ்சம் நமக்கு ஸ்ட்ரைட்டாக வரும் சோளம் போடும்போது. இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு 4 லைன் போடுறதுக்குள்ளே பயங்கர டயர்டாயிருச்சு. ஆனால் அவங்களாம் பார்த்திங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கண்டினியூஸாக போடுவாங்க. ஆனால் இந்த குட்டி வயல் போடுறதுக்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆயிடுச்சு. பாதி பார்த்திங்கன்னா நாட்டுச்சோளம் போட்டோம். முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஸ்வீட் கார்ன் போடலாம் அப்படின்ட்டு போட்டோம். ஸ்வீட் கார்ன் பார்த்திங்கன்னா விலை ரொம்பவே ஜாஸ்தி. அதோட விதை எங்கேயுமே இங்கே கிடைக்கல. மோஸ்ட்லி நம்ம கடையில் தான் வாங்குற மாதிரி இருக்கும். நாட்டுச்சோளம் அப்படின்னா இங்கே நிறையா பேர்கிட்ட இருக்கும். நம்ம யூஸ்வலாக வீட்டில் இருக்கிறதே போட்டோம் அப்படின்னா கூட சூப்பராக வந்துடும். ஆனால் ஸ்வீட் கார்ன் நம்ம கடையில் தான் வாங்கி ஆகணும். அடுத்து பாதி ஸ்வீட் கார்ன் போட்டுடலாம். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் விட நாட்டுச்சோளமே நம்ம கரெக்டான அந்த ஸ்டேஜில் கரெக்டாக அந்த பிஞ்சாக இருக்கும் இல்லையா, அதில் பறித்து சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த ஸ்வீட் மட்டும்தான் இருக்காது, ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு இடத்துல பார்த்திங்கன்னா கை கண்ட்ரோலே இல்லாமல் 2-3 சோளம் கூட விழுந்துருச்சு. அவ்வளோதான், லாஸ்ட் வரைக்கும் போட்டு முடிச்சாச்சு. இந்த குட்டி வயலில் ஒரு 3-4 நாள்லேயே பார்த்திங்கன்னா சூப்பராக வர ஸ்டார்ட் ஆகிடும். நாங்கள் தண்ணி கட்டல, ஏன்னா இன்றைக்கி மழை வர மாதிரி இருந்தது. ஆனால் அதே மாதிரி பார்த்திங்கன்னா மழையுமே சூப்பராக வந்துருந்தது. இது பாருங்கள், இந்த மாதிரி தான் சுற்றி வச்சுருப்பாங்க. நம்ம கரெக்டாக குத்தி எடுத்து போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சுண்டலுமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். சுண்டல் முளப்பு கட்டி அப்படியே இருந்ததுன்னு சொல்லிட்டு சரி நிறைய இதில் நான் பார்த்தேன் சுண்டல் நல்லா வரும் அப்படின்னு கொஞ்சமாக போட்டு விட்டுருந்தோம். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு.
ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் விதைச்சி முடிச்சு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக 2 மாதத்துக்கு மேலே வந்துக்கிட்டே தான் இருந்தது. நான் வந்து இந்த டைமில் எல்லாமே போட்டு முடிச்சுட்டு ஊருக்கு வந்து கிளம்பிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேயே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து சோளம் வந்து நல்லா வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 3-4வது நாளே பார்த்திங்கன்னா நமக்கு சோளம் முளைக்க வர ஸ்டார்ட் ஆயிரும். ஸ்வீட் கார்ன்லாம் நல்லா கேப் இருந்தது. ஆனால் நார்மல் சோளம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேப் இல்லாமல் தான் இருந்தது. சுண்டலுமே பாருங்கள் அங்கங்கே ஒரு செடி, இந்த பெரிய நெல்லிக்காய் செடி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இலை வந்துருந்தது. அங்கங்கே வந்து நிறைய செடி வந்து வர ஸ்டார்ட் ஆயிருந்தது. ஸோ நானுமே சுண்டல் வந்து நல்லா வரும் அப்படின்னு நினச்சேன். கருதுமே பார்த்திங்கன்னா ஒரு 3வது மாதம் வந்து சூப்பராக வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா அப்படியே கலர்ஃபுல்லாக இருந்தது பார்க்குறதுக்கே. ஆனால் நான் சொன்ன மாதிரி அடர்த்தியாக போட்டதுனால கருது வந்து அவ்வளோ பெருசாக வரல, ஓரளவுக்கு குட்டி குட்டியாக தான் வந்திருந்தது. நாங்கள் வந்து உரம் எதுவுமே போடவே இல்லை. மழையில் அப்பப்போ வந்து மழையிலேயே சூப்பராக வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாருங்கள் தூதுவளையுமே சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். 3 மாதத்துல நல்லா ஹைட்டாக வளர்ந்துருச்சு. இன்றைக்கி வந்து நம்ம கருது உடைச்சிட்டு போகலாம். இன்றைக்கி வந்து கருதில் தான் வந்து நம்ம சூப்பராக ஒரு ரெசிபியுமே செய்ய போகிறோம் எடுத்துகிட்டு போய். நாங்கள் வந்து முன்னாடி வந்து ஸ்வீட் கார்ன்லாம் வந்து உடைச்சாச்சு, மீதி தட்டெல்லாம் மாட்டுக்கும் போட்டாச்சு. இப்போ வந்து நாட்டுச்சோளம் மட்டும்தான் மீதி இருந்தது. ஆனால் ஸ்வீட் கார்ன் வந்து சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுவுமே வந்து கருது வந்து ரொம்ப பெருசாக வரல, கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் வந்துருந்தது. ஒரு செடி விடாமல் எல்லாத்துலேயுமே மோஸ்ட்லி கருது இருந்தது. நாங்களுமே பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 டைமுக்கு மேலே வந்து கருது உடைச்சிருப்போம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப்பிட்றதுமே அது ஒரு டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் நம்ம வந்து ரொம்ப முத்தாமல் கொஞ்சம் நார்மலான ஸ்டேஜில் உடைச்சோம் அப்படின்னா சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாதி பார்த்திங்கன்னா மயில் கொத்தி இருந்தது. நிறைய இந்த வண்டு பூச்சி மாதிரியும் நிறையா இருந்தது. குட்டி குட்டி வண்டு இருக்கும் இல்லையா, அது நிறையா சாப்பிட்ருந்தது. இதெல்லாம் பாருங்கள், அந்த குட்டி வண்டு நிறையா இருக்குது. ஆனால் போடுறதுக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக சூப்பராக வந்துருச்சு. நான் வந்து பாதிலேயே வந்து ஊருக்கு போயிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது எல்லாமே சூப்பராக வந்துருந்தது. இங்கே வந்து சைடில் ஃபுல்லாக கத்திரி செடி போட்டிருக்கோம். கத்திரி செடி, மிளகாய், தக்காளி எல்லாமே இருக்குது சைடில். இதுவுமே பாருங்கள் பூ வந்துருச்சு. கருது வந்து உடச்சது போக மீதி இருந்த செடி எல்லாமே பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து அப்பப்போ தட்டு எடுத்துகிட்டு போய் போட்டுருவோம். இதுலேயுமே பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம அறுத்துட்டு கூட அதுக்கப்புறம் அதில் இருக்கிற கருதை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா மாடுமே பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிடும். மோஸ்ட்லி சோளம் அப்படின்னாவே நிறைய பேருக்கு ஃபேவரட்டாக தான் இருக்கும். அது ஸ்வீட் கார்னும் நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான்லாம் வந்து ஒரே டைமில் 4-5 கூட சாப்பிடுவேன். ஏன்னா அந்தளவுக்கு ஃபேவரட்டாக இருக்கும். மழை வந்து கண்டினியூஸாக வந்தனால நிறைய தட்டு வந்து சாஞ்சிருச்சு. ஒருவேளை மழை வராமல் இருந்தால் இன்னுமே கருதெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து எந்த உரமுமே யூஸ் பண்ணல. ஸோ இதுவே வந்து நமக்கு போதுமானது தான். ஏன்னா வீட்டுக்கு தேவையான சோளம் வந்து கிடச்சிருச்சு. நம்ம மாட்டுக்குமே வந்து ஒரு தீனி கிடைச்ச மாதிரியும் இருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா இந்த சோளம் சின்னதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சாகவும் இருந்தது. நான் வந்து இதில் வெட்டினதில் தட்டில் அதெல்லாம் வந்து நம்ம வாத்துக்கு போட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக சாப்பிடுது. அதை எடுத்துகிட்டு போய் நம்ம மாட்டுக்கு போட்டுடலாம். இது வந்து கட் பண்ணியுமே போடலாம். நான் வந்து அப்படியே போட்டாச்சு. ஏன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டால் கொஞ்சம் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடும். அது வந்து தீனி கொண்டு போனதும் பயங்கர வெயிட்டிங்கில் இருக்குது. வாத்துமே பார்த்திங்கன்னா இந்த சோளம் இந்த மாதிரிலாம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப இது பண்ணி சாப்பிடும். அதில் வந்து குட்டி குட்டி கருதெல்லாம் நான் எடுத்து போட்டிருந்தேன். அப்படி அடிச்சுக்கிட்டு சாப்பிட்டது. அது வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சேவல் இருக்கும் வாத்துலேயே வந்து. அது வந்து எல்லாத்தையும் மிரட்டிட்டு அப்படி சாப்பிடும். ஏன்னா ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வாத்து இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இப்போ வந்து ஓவராலாகவே இவ்வளோ தான் இருக்குது. இதுதான் அந்த பெரிய வாத்து. வாத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த சேவலுக்கு வந்து கொஞ்சம் மூக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம இந்த சோளத்தை எடுத்துகிட்டு போய் இதில் ஒரு சூப்பரான வடை செஞ்சிடலாம். ஏன்னா சோளத்தில் வந்து வடை வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. வந்து உரிச்சு எடுத்துடலாம். நம்ம வேக வச்சா கொஞ்சம் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் என்னால் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு எடுக்க முடியல, குட்டி குட்டி சோளமாக இருந்தனால. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா கத்திலேயே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறனால எடுக்க முடியல கையில். அதனால் பாருங்கள் இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்தாச்சு. நமக்கு வந்து கொஞ்சம் பெருசாக வந்து வேஸ்ட் ஆன மாதிரி இல்லை. ஸோ உங்களால் இந்த மாதிரி எடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் இட்லி குக்கரில் அந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது எடுக்க. கொஞ்சம் பச்சையாக இருக்கும்போது எடுக்க முடியல. நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து அப்படியே ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து சோளத்தில் செஞ்சோம் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட கண்டுபிடிக்கவே முடியாது. நீங்கள் அதை ஸ்வீட் கார்ன்லேயும் கூட ட்ரை பண்ணலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். சோளம் வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருந்தனால நிறைய தண்ணி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதுக்காக நான் 2 ஸ்பூன் வந்துட்டு ரைஸ் ஃப்ளார் ஆட் பண்ணிக்கிட்டேன். அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து ஆனியன், கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே சேர்த்துக்கலாம். நீங்கள் நார்மலாக வடைக்கு போடுவீங்களே அது எல்லாமே சேர்த்துக்கலாம். அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து நம்ம அதிலே போட்டு அரைச்சிட்டோம். இப்போ நல்லா பெசஞ்சு எடுத்துக்கலாம். இது நம்ம வேக வச்சு அரைச்சோம் அப்படின்னா இந்த அளவுக்கு தண்ணி வரதில்லை. நம்ம வந்து அப்படியே பச்சையாக போட்டாலும் நல்லா தண்ணி விட்ட மாதிரி இருந்தது. ஆனால் நம்ம வந்து சோளத்தில் தான் செஞ்சோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாது. எக்ஸாக்டாக வந்து பருப்பு வடை மாதிரியே தான் டேஸ்ட் இருக்கும். ஸோ நம்ம யூஸ்வலாக எப்போவுமே வந்து பருப்புலேயே செய்யறதுக்கு இந்த மாதிரி சோளத்துலலாம் செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வடைக்கு தட்ட மாதிரி தட்டிக்கலாம். நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டோம் அப்படின்னா நல்லா உதிர்ந்தது அப்படின்னா கரெக்டான பதம். இந்த மாதிரி தட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம தட்டி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே எண்ணெயை வந்து சைடில் சூடு பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் பொரிச்சு எடுக்கிறேன். யூஸ்வலாக நமக்கு வந்து நல்லெண்ணெயில் பொரிச்சோம் அப்படின்னாவே கொஞ்சம் பொங்கி வரும். இது வந்து ஆல்ரெடி வந்து கட்லெட் போட்டிருந்த ஆயில், அதனால் கொஞ்சம் டார்க்காக தெரியுது பார்க்குறதுக்கே. நமக்கு வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியல, சோளத்தில் தான் பண்ணோம் அப்படிங்கிறதே. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். நமக்கு வந்து வடை பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு, சோள வடை. நம்ம வந்து அரிசி மாவும் கலந்தனால நல்லாவே கிறிஸ்பியாக இருந்தது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக அந்த பருப்பு இருந்த மாதிரியே தான் இருந்தது. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு டேஸ்டியான சோள வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்குமே சோளம் கிடைக்குது அப்படின்னா இந்த டிஃப்ரெண்ட்டான வடையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் அறுவடையிலேருந்து அது ஒரு சூப்பரான சமையலும் செஞ்சிருப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா மறக்காம நம்முடைய சக்கப்போடு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை விட ஒரு சூப்பரான வீடியோவில் திரும்பி உங்களை சந்திக்க வரேன். பாய்.